அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நிஜந்தன். ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வீடியோ பதிவு நான் பண்ணுறேன். நம்மள சில பேருக்கு என்னென்னா ஒரு மலை ஏற்றம் ஏறும்போது சரி, அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் ஒரு விகரஸாக ஒரு வாக்கிங் போனாங்கனாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு குளிர்காலம் இந்த டைமில் வந்து அதிகமான தும்மலுடைய மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்படுறவங்கள பார்த்துருப்போம். நம்ம அதை பற்றி அந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். பிராங்கியல் ஆஸ்துமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். பொதுவாக அந்த ஆஸ்துமா பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மரபணு மூலயமா எப்போவும் தாத்தா பாட்டிக்கோ இல்லை அப்பா அம்மாக்கோ இருந்துச்சுன்னா அது மூலயமா வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா கண்டினியூஸாக ஒரு அலர்ஜிக்கு வந்து எக்ஸ்போசர், அதாவது ஒரு உடம்புக்கு ஒத்துக்காத ஒரு விஷயம் தான் அலர்ஜி நம்ம அதை சொல்லுவோம். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு மில்லில் ஏதாவது ஒரு அதிகமான தூசி இருக்கிற இடத்துல வேலை பார்க்குறாங்க, இல்லை சிமெண்ட் ஃபேக்ட்ரி இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டினியூஸாக அதுக்கு சின்ன சின்ன துகள்கள் வந்து நம்ம நுரையீரல் மூச்சுக்குழாய் வழியாக நுரையீரலில் போய் படிய ஆரம்பிச்சிடும். இதில் இந்த கண்டினியூஸாக அந்த படிகிறதுனால வர்ற வீக்கத்தினால தான் நம்மளுக்கு இந்த ஆஸ்துமா மாதிரி பிரச்சனைகள் வருது. இதோடு சேர்த்து நம்மளுக்கு இந்த சிகரெட் ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், வீட்டில் எதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறோமோ அதனால கூட வந்து நம்மளுக்கு ஆஸ்துமா வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். எடுத்துக்காட்டு பார்த்துட்டோம்னா கருப்பாம்பூச்சியோட எச்சம் கூட நம்மளுக்கு வந்து நுரையீரலில் ஒரு பாதிப்பை கொண்டு வந்து ஆஸ்துமா வர்றதுக்கு வாய்ப்புக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சரி, இது எப்படியெல்லாம் தடுக்கலாம், என்னென்ன உணவு பழக்கத்தை வந்து நம்ம மேற்கொள்ளலாம், என்னென்ன உடற்பயிற்சி பண்ணலங்கிறா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். முடிஞ்சவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு ½ அன் ஹவர் ஸ்விம்மிங் பூலில் ஒரு நீச்சல் பயிற்சி நம்ம ரெகுலராக பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு விகரஸாக வாக்கு இல்லாமல், அதாவது ஒரு அதிகப்படியான ஒரு நடை இல்லாமல் மெதுவான ஒரு நடை ஒரு நாளைக்கு 15-20 நிமிஷம் போகிற மாதிரி நம்ம ரெகுலராக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சுண்டக்காவை வந்து நம்ம ரெகுலராக நம்ம உணவில் சேர்த்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் பூண்டு வந்து அப்படியே தோலை மட்டுமே எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அந்த பூண்டை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம் மார்னிங் ஒரு தடவை. சரி, ஹோமியோபதிக் மெடிசன் இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கிரைண்டீலியா கியூ. இது வந்து நம்மளுடைய இன்டென்சிட்டி, நம்ம ஆஸ்துமோட இன்டென்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அதிகமான நம்மளுக்கு மூச்சு விடுற பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 10-15 ml தண்ணியில், ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு 20 சொட்டு கூட தொடர்ந்து ஒரு 3 வேளை நம்ம வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ விகரஸாக இல்லாமல், அதாவது ரொம்ப அதிகப்படியான அந்த நம்மளுக்கு ஆஸ்துமா பிரச்சனை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ரெகுலராக அதை வந்து ஒரு 5 சொட்டு 3 வேளையும் நம்ம ரெகுலராக நம்ம நோய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த வீடியோ குறிப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் அன்புக்குரியவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம வேறு ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். தேங்க்யூ.